மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புகழ்ந்து பேசுவதில் உள்நோக்கமும் அரசியல் சூழ்ச்சியும் உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை ஒட்டி மதுரை கோட்டைமேடு பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஆர்.பி. உதயகுமார் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆர்.பி. உதயகுமார், அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக அண்ணாமலை கட்சியில் இணைந்த பிறகு ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினால் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். வீர சவார்கர் அவர்களுடைய சாதனைகளை சொல்ல வேண்டும், அந்த கொள்கையை வைத்து மக்களை கவர வேண்டும், மக்களிடத்தில் நம்பிக்கை பெற வேண்டும். அதை விடுத்துவிட்டு எங்களை ஆளாக்கி இந்த தாய் தமிழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து தன் வாழெல்லாம் உழைத்திட்ட இந்திய திருநாட்டில் அன்னை தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்கிட்ட புரட்சித் தலைவி அம்மா அவருடைய புகழை அவர்கள் சொல்வதில் எங்களுக்கு தயக்கமில்லை. ஆனால் அவர்கள் சொல்வதில் உள்நோக்கம் இருக்கிறது. நினைத்தால் புகழ்வதும் நினைத்தால் இகழ்வதும் சிலருக்கு கைவந்த கலை என்றும் ஆர்.பி. உதயகுமார் விமர்சித்தார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை இந்துத்துவ தலைவர் என தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை குறிப்பிடுவது அவருடைய அறியாமையை, தவறான புரிதலை தான் வெளிப்படுத்துவதாக வி.கே. சசிகலா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா சாதி மத வேதங்களை கடந்து அனைத்து தரப்பினராலும் மதித்து போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவியாக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டியவர் என்றும், இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் என அனைத்து சமூகத்தினரும் சொந்தம் கொண்டாடிய ஒரே தலைவி ஜெயலலிதா என்பது நாடறிந்த உண்மை என குறிப்பிட்டிருக்கிறார். சாதி மத பேதங்களை கடந்து ஏழை எளிய சாமானிய மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் ஜெயலலிதா என தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவுக்கு தெய்வ நம்பிக்கை இருப்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அதே சமயம் என்றைக்கும் மத நம்பிக்கை அவருக்கு கிடையாது எனவும், தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக வைத்திருந்த பெருமை ஜெயலலிதாவை சேரும் என்பதால் எந்தவித குறுகிய வட்டத்திற்குள்ளும் யாராலும் அவரை அடைத்துவிட முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்வதாக சசிகலா குறிப்பிட்டுள்ளார்.